அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அன்பாக்சிங். நான் உங்கள் லோகேஷ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா போட்ரானிக்ஸ் பிரசி பிளஸ் 20 வாட்ஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ண போறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அன்பாக்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் பாக்ஸுக்கு மேலே வந்து போட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு முன்னாடியும் போட்ரானிக்ஸ் பிரசி பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து 20 வாட்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஸ்பீக்கரோட இமேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம பாக்ஸ்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்ஸுக்கு உள்ளே வந்து ஃபஸ்ட்டே வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. 1 இயர் வாரண்டி இருக்குது இந்த ஸ்பீக்கருக்கு. நம்ம வந்து இந்த கார்டை வந்து மொபைலில் ஸ்கேன் பண்ணோம்னா இதோட வெப்சைட்டுக்கே கூட்டிகிட்டு போவோம். இதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி இதோட வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம் 1 இயர் வாரண்டியை. நெக்ஸ்ட்டு உள்ளே வந்து சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சி கிடையாது, நார்மல் பின் தான். அரௌண்டு ஒரு 1/2 மீட்டர் இருக்கும். 1/2 மீட்டருக்கான டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. உள்ள ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரை வெளியே எடுப்போம். வேற ஒன்றும் இல்லை. பாக்ஸ்குள்ள நம்ம இதை வந்து பேக் பண்ணி வச்சுட்டு ஸ்பீக்கர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்பீக்கரோட பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. லப்பரால் சுற்றியும் கவர் பண்ணியிருக்காங்க. அதை சுற்றியும் மெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்பீக்கர் சைடில் 2 பக்கமும் பேஸ் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. 2 பக்கமும் இருக்கு பேஸ் ரேடியேட்டர். இந்த பேஸ் ரேடியேட்டரில் வந்து போட்ரானிக்ஸ் அவங்களோட பி அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பி 2 பக்கமும் பி வந்து போட்டிருக்காங்க. சாரி, பி கிடையாது, அவங்களோட லோகோ, போட்ரானிக்ஸோட லோகோ. போட்ரானிக்ஸுங்கிறது வந்து ஒரு இந்தியன் பிராண்டு தான். குவாலிட்டி வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். ஆன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை வந்து உள்ளே என்ன கொடுத்துருக்காங்க, என்ன போட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கழட்டி பார்த்துருவோம். உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக நம்ம இதை வந்து ஹேண்டில் பண்ணோம்னா எடுத்துடலாம். உள்ளே வந்து என்ன போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஆக்ஸ் போர்ட் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் போடுற மாதிரி போர்ட் கொடுத்துருக்காங்க. இதோட லப்பரை வந்து நம்ம வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடணும், ஏன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மேலே வந்து என்ன பட்டன் கொடுத்துருக்காங்கன்னா மேலே வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. சாங் வந்து வால்யூம் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது இந்த ஸ்பீக்கரில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்குது. என்ன ஃபியூச்சர்னால் வந்து இதே மாதிரி ஒரு இன்னொரு ஸ்பீக்கர் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ஸ்பீக்கரில் வந்து ஒரு பட்டன் இருக்குது. அந்த ஸ்பீக்கர்லேயும் ஒரு பட்டன் இருக்கும். 2 ஸ்பீக்கர்லேயும் அட் அ டைமில் இந்த ஸ்பீக்கரை வந்து பேர் பண்ணிக்கலாம். அதாவது டிடபிள்யூஎஸ் மோடில் வந்து பேர் பண்ணிக்கலாம். 2 ஸ்பீக்கரும் ஸ்டீரியோவாக ஒர்க் ஆகும். இந்த பட்டனை வந்து நம்ம 2 ஸ்பீக்கர்லேயும் லாங் ப்ரெஸ் பண்ணணும். நம்ம வந்து ப்ளூடூத் வந்து நம்ம சரியாக பேர் ஆகலைன்னா இதுக்கு ப்ளூடூத்துக்கு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளூடூத் வந்து பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பவர் ஆன் ப்ளூடூத் மோட் அப்படின்னு சொல்லிடுச்சு. நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணும்போது டிவைஸ் பேர் அப்படின்னு சொல்லும். இதோட நேம் வந்து என்ன ப்ளூடூத்தில் காட்டும்னா பிரசி பிளஸ் அப்படின்னு சொல்லி தான் ஹைலைட்டாக காட்டும். நம்ம வந்து சாங் வந்து ப்ளே பண்ணி பார்த்துருவோம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஹாஃப் சவுண்ட் தான், நான் ஃபுல் சவுண்ட் வைக்கிறேன். ஃபுல் சவுண்ட் வச்சாச்சு. ஸ்பீக்கர்லேயும் நோட்டிஃபிகேஷன் காட்டிடுச்சு ஃபுல் சவுண்டில் இருக்குன்னு. ஓகே, குவாலிட்டி பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. டேபிளே வைப்ரேட் ஆகுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. பேஸ் ரேடியேட்டர் வந்து நல்லா ஒர்க் ஆகுது, ரொம்ப சூப்பராக இருக்கு. மொத்தம் வந்து 20 வாட்ஸ் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன். 20 வாட்ஸ், மொத்தம் 10 வாட்ஸ், அதில் 20 வாட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இதை வந்து ஆக்ஸ் கேபிளில் வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஆக்ஸ் கேபிள் வந்து பாக்ஸில் இன்க்ளூடடாக வரல, நம்ம தான் தனியாக வாங்கிக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 150 இல்லை 100க்குள்ளே தான் ஒவ்வொரு கடையிலையும் ஆக்ஸ் கேபிள் கொடுப்பாங்க. நம்ம வந்து எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து கேட்டு பார்த்தோம்னா அது தனியாகவே தருவாங்க. நம்ம வந்து இதை கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நல்லாவே டைட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா வாட்டர் வந்து உள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக நல்லா டைட்டாக கொடுத்துருக்காங்க. லப்பர் வந்து நல்லாவே இருக்குது குவாலிட்டி. ஓகே, இதில் ஆக்ஸ் கேபிள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அரௌண்ட் 1 மீட்டர் இருக்கும் இந்த கேபிள் லென்த்து. கேட்கும் போதே ஆக்ஸ் கேபிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது தருவாங்க. நம்ம வந்து ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணுவோம், ஏதாவது நோட்டிஃபிகேஷன் சவுண்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருந்தனால ப்ளூடூத்லேயே சவுண்டு கேட்டுருச்சு. நம்ம அதை கட் பண்ணிட்டு நம்ம ஆக்ஸில் வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். இதே மாதிரி தான் சவுண்டு கேட்குதா, இல்லை டிஃப்ரெண்ட்டாக கேட்குதா, இல்லை சவுண்டு கம்மியாக கேட்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். நான் ப்ளே பண்ணுறேன். ஃபுல் சவுண்ட் இருக்கு. இதுலயே சாங் ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். ஓகே, குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆக்ஸ் கேபிளில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குது. நம்ம வந்து இந்த ஆக்ஸ் கேபிளை வந்து டிவியில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம்னா, டிவியில் ஃபுல் சவுண்ட் ரிமோட்டில் வச்சோம்னா டிவியில் வந்து நல்லா கேட்கும். மற்றபடி இந்த ஸ்பீக்கரில் வந்து எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பீக்கர் வந்து குவாலிட்டி இந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி பார்க்கல, ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளூடூத்தில் வந்து இன்னொரு பேர் பண்ணுவோம். இந்த ஸ்பீக்கரில் வந்து ஃபுல் சவுண்ட் வச்சா ஒவ்வொரு ஸ்பீக்கரில் வந்து இறையும். இந்த ஸ்பீக்கரில் வந்து அந்த ப்ராப்ளமே கிடையாது. பாஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க. டிஸ்கனெக்ட் பண்ணும்போது இந்த ஸ்பீக்கர் வந்து அதுவே நோட்டிஃபிகேஷன் காட்டிடும். டிவைஸ் டிஸ்கனெக்டட் அப்படின்னு சொல்லி காட்டிடும். இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்டு 1799 rupeesக்குள்ளே தான் வருது. இதோட பெஸ்ட் பவர் ஆஃப் அப்படின்னு சொல்லிடுச்சு. இதோட பெஸ்ட் பை லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொடுத்த ப்ரைஸ்க்கு வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. நல்ல குவாலிட்டி, வெயிட்டாகவும் இருக்குது, கொடுத்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா ஸ்பீக்கர் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறையா ஸ்பீக்கர் வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும்.
வேறு ஏதாவது ஸ்பீக்கர் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே ஸ்பீக்கர் ரிவ்யூ பண்ணணும் இல்லை அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணணும்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கன்ஃபார்ம் அடுத்த வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து சப்போர்ட் மட்டும் உங்கள் சார்பாக எனக்கு தாங்க. நன்றி. Yeah.